இன்றைய தியானம். யூதாவின் வம்சத்தாருக்கோ நான் இரக்கஞ் செய்வேன். வில்லினாலும் பட்டயத்தினாலும் யுத்தத்தினாலும் குதிரைகளினாலும் குதிரை வீரரினாலும் நான் அவர்களை ரட்சியாமல் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தராலே அவர்களை ரட்சிப்பேன் என்றார். ஓசியா 1:7. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்கள், தேவனாகிய கர்த்தர் இந்த ஓசியா புத்தகத்திலே அவருடைய யூதாவின் வம்சத்தாருக்கு அவர் இரக்கம் செய்வேன் என்று சொல்லி தம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறதை நாம் வாசிக்கிறோம். யூதாவின் வம்சத்தாருக்கோ நான் இரக்கம் செய்வேன். அதோடு நிறுத்திடல, வில்லினாலும் பட்டயத்தினாலும் யுத்தத்தினாலும் குதிரைகளினாலும் குதிரை வீரரினாலும் நான் அவங்கள ரட்சிக்க மாட்டேன். அவர்களுடைய தேவனாகிய கர்த்தராலே அவர்களை ரட்சிப்பேன் என்று சொல்லுகிறார். யூதா வம்சத்தார் யார்? கர்த்தரை துதிக்கிறவர்கள். யூதா என்று சொல்லும் பொழுது துதி, கர்த்தரை துதிக்கிற மகனே மகளே. நம்மை கர்த்தர் அவருடைய நாமத்தினாலே ரட்சிப்பார். நம்ம எதனால கர்த்தர் நம்ம ரட்சிப்பார் அப்படின்னு சொல்லி குழம்பிக் கொண்டிருக்கலாம். எப்படி இவங்களை ரட்சிப்பார்? கணவரை, மனைவியை, பெற்றோரை, பிள்ளைகளை, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை, என்னுடைய கூட வேலை செய்கிற கொலீக்ஸை, அவங்க ரொம்ப நாசிகர்களா இருக்காங்களே, அவங்களை எப்படி ஆண்டவரே நீங்க ரட்சிப்பீங்க? நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம கர்த்தரை துதிப்போம் பிரியமானவர்களே. கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்வார். நம் நிமித்தம் அவர்களை கர்த்தர் தாமே அவருடைய நாமத்தினாலே ரட்சிப்பார். கட்டாயம் ரட்சிப்பார். ஓசியா 11 12 கர்த்தர் சொல்லுகிறார், எப்பிராயீமர் பொய்களினாலும் இஸ்ரவேல் வம்சத்தார் வஞ்சகத்தினாலும் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யூதாவோவெனில் இன்னும் தேவனோடே அரசாண்டு பரிசுத்தவான்களோடே உண்மையாய் இருக்கிறான். கர்த்தருடைய பிள்ளைகளே, யூதாவோவெனில் தேவனோடே அரசாண்டு பரிசுத்தவான்களோடே உண்மையாய் இருக்கிறான். என்னை கேட்டுக் கொடுக்கிற சகோதர சகோதரிகளே, நாம் கர்த்தரை துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய ஐக்கியம் கர்த்தரோடும் கர்த்தருடைய பரிசுத்தவான்களோடும் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த நாளிலே பேசுகிறார். நம்ம யாரோடு ஐக்கியமாய் இருக்கிறோம்? கர்த்தரோடு ஐக்கியமாய் இருக்கிறவர்கள் கர்த்தருடைய பரிசுத்தவான்களோடும் ஐக்கியமாய் இருப்பார்கள். கர்த்தரை சிநேகிக்கிறவர்களோடு கூட நம்ம ஐக்கியமாய் இருக்கணும். நமக்குள்ள கர்த்தர் உண்மை என்கிற குணாதிசயத்தை ஆழமாய் வித்தாக அதை விதைத்து அதை வளர்ந்து ஓங்க செய்யணும்னு நம்ம ஜெபிக்கணும். பெரியமானே, உண்மையா நான் இருக்கணும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு உண்மையா இருக்கணும். உம்முடைய ஊழியக்காரர்களுக்கும் உண்மையா இருக்கணும். உம்முடைய குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கும் நான் உண்மையா இருக்கணும். கர்த்தாவே, அந்த உண்மையை எனக்கு தாரும். என் தாசனாகிய மோசே என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன்னு சொன்னாரே, அதே வாக்கை நமக்கும் கர்த்தர் சொல்லணும். நம்மளுக்கு சாட்சி கொடுக்கணும் பிரியமானவர்களே. அப்படி இருந்தா நிச்சயமா நமக்கு இரக்கம் செய்வார். நீங்க 2 ராஜாக்கள் 19 வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், எசேக்கியாவுக்கு விரோதமாக, எசேக்கியா ஆராதனை செய்கிற கர்த்தருக்கு விரோதமாக, ஜனங்களுக்கு, கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாக சனகரீப் அசீரிய ராஜா எழும்புகிறதை அந்த அதிகாரத்தில் வாசித்தறியலாம். 35 கர்த்தர் என்ன செய்கிறார்? அன்று ராத்திரியில் சம்பவித்தது என்னவென்றால், கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியரின் பாளையத்தில் 185,000 பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் போது இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள். என்ன நடந்தது? இந்த அதிகாரம் முழுக்க நீங்க வாசிக்கணும். இதே காரியத்தை ஏசாயா எழுதும் பொழுது 36 1 முதல் கடைசி வரை உள்ள வசனத்திலும், 37 ஏசாயா 37 நீங்க முழு அதிகாரத்தையும் வாசித்து பார்ப்பீங்கன்னு சொன்னா, கர்த்தர் எப்படி எசேக்கியாவின் தேவன் என்பதை நிரூபித்து காட்டினார். கர்த்தருடைய ஜனங்கள் தேவனுடைய ஆலயத்தில் கடந்து சென்று ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கிற இந்த சனகரிப்புக்கு விரோதமாக, கர்த்தாவே நீர் எழும்பும், நீங்க ஜனங்களை காத்துக்கொள்ளும், நீங்க உங்க நாமத்துக்கு மகிமையை வரப்பண்ணுங்க, தேவனுடைய ஆலயத்துல போய் ஜெபம் பண்றார். கர்த்தர் அவருக்காக தூதனை அனுப்பினாரு. ஒரு தூதன் 185,000 பேரை சங்கரிச்சான். மறுநாள் காலமே எழுந்து பார்க்கும்போது அவங்க எல்லாம் செத்த பிரேதங்களா இருந்தாங்க. யாரு? கர்த்தருக்கு விரோதமாய் எழும்பினவங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே,
இந்த அசீரிய ராஜாவுக்கு விரோதமாக கர்த்தர் தூதனை அனுப்புவார் என்று சொன்னால், நீங்களும் நானும் கர்த்தாவே, நாங்கள் உம்மை துதிக்கிற ஜனங்கள், நாங்கள் உம்முடைய ரட்சிப்புக்காய் காத்திருக்கிற ஜனங்கள், கர்த்தாவே நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு காத்திருக்கிறோம், தயவு செய்து எங்களுக்கு இரக்கம் செய்யுங்க, எங்களை உம்முடைய நாமத்தினால ரட்சிங்க நம்ம காத்து கொண்டிருக்கும் பொழுது, தேவனாகிய கர்த்தர் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 21 முதல் 23 வரை உள்ள வசனத்திலே நம்ம வாசிக்கிறது போல, இயேசு என்கிற ரட்சகர் ஜனங்களுடைய பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறவர், நம்மையும் நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் அவர் கட்டாயம் ரட்சிப்பார். இம்மானுவேல் நம்மோடு கூட இருப்பார், நம்முடைய குடும்பத்தோடு கூட இருப்பார், ஒவ்வொருவரையும் அவர் ரட்சிப்பார். பிரியமானவர்களே, உங்க குடும்பத்துல யார் யாரெல்லாம் இன்னும் ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்க, அவங்க எல்லாரையும் நீங்க நினைக்கிற மாதிரி இந்த காரியத்தினால் ரட்சிப்பாரோ, இந்த மனுஷனால் ரட்சிப்பாரோ கிடையாது. அவர் யாருனாலே ரட்சிக்காம கர்த்தராலே ஒவ்வொருவரையும் அவர் ரட்சிப்பார் என்று சொல்லி நம்ம வாசித்தோமே ஓசியா 1:7. அவருடைய நாமத்தினாலே அவர் ஒவ்வொருவரையும் ரட்சிப்பார், கட்டாயம் ரட்சிப்பார். பிரியமானவர்களே, நம்ம நம்புவோம், விசுவாசத்தோடு ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யூதாவின் வம்சத்தாருக்கோ நான் இரக்கம் செய்வேன் என்று சொன்னீரே, எங்களுக்காக எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இரக்கம் செய்வீராக. என்ன தவறு செய்திருந்தாலும் தயவு செய்து அவர்களை மன்னியும், உம்முடைய நாமத்தினாலே அவர்களை ரட்சியும். தகப்பனே, ரட்சிப்பு கர்த்தருடையது என்று வாசிக்கிறோம். தயவு செய்து ஒவ்வொருவரையும் உம்முடைய நாமத்தினாலே நீ ரட்சிக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு என்கிற நாமம் உடையவர் எங்கள் குடும்பங்களில் ரட்சிக்கப்படாமல் இருக்கிற, குணப்படாமல் இருக்கிற, ஆத்துமாவிலே கடினத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ரட்சிப்பீராக. இம்மானுவேல் கூட இருப்பீராக, ஆசீர்வதிப்பீராக, இரக்கம் செய்வீராக. செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.